குட் மார்னிங் ஆல். வறட்டு இருமல் அதாவது ட்ரை காஃப்க்கு இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு ஹோம் ரெமெடி பார்க்கலாம். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் வறட்டு இருமல். எனக்கு வந்துட்டு வறட்டு இருமல் வந்தாலே அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு சரியாகிறதில்ல, நாட்கணக்கில் மாதக்கணக்கில் வந்துட்டு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. அவங்களுக்கெல்லாம் இந்த டிப்ஸ் வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிமதுர பொடி, கடுக்காய் பொடி ரெண்டுமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ரெண்டத்தையும் வாங்கி ஈக்குவல் குவான்டிட்டி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் 1/4 பங்கு அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை காலையில் நைட்டு 2 வேளையும் தேனில் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு ஒரு பெட்டர் ரிலீஃப் கிடைக்கும். தேங்க்யூ.